இருக்கக்கூடிய வெடிகுண்டுகளை செயலிழக்க செய்யும் அந்த பிரிவு இங்கே தீவிரமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது. சற்று முன் ஒரு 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 நிமிடத்திற்கு முன் கிடைத்திருக்கிற தகவல் அடிப்படையில் தற்போது மேலும் சில இடங்களில் ஏதேனும் குண்டு இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக இங்கு அவர்கள் தீவிர ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வெடி விபத்தில் நடைபெற்ற அந்த கம்பார்ட்மெண்ட் இருந்து 3வது கம்பார்ட்மெண்ட்டுக்கு அடியில் ஏதோ ஒரு பை கிடப்பதை சற்று முன்பு ஒரு நிமிடத்துக்கு முன்பாக போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த பை என்ன எது சம்பந்தப்பட்ட பை என்பதை ஆய்வு செய்வதற்காக இந்த ஒட்டுமொத்த ரயிலையும் ஒரு சில தூரங்கள் மோப்ப நாய்களையும் அவர்கள் உள்ளே இறக்கியிருக்கிறார்கள். அதிலும் குண்டு வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்கிறார்கள். இது சற்று முன் அவர் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த ரயிலுக்கு அடியில், அதாவது S7 பெட்டியிலிருந்து 3 பெட்டிகள் தள்ளி இருக்கக்கூடிய, அதாவது பேண்ட்ரியா சொல்லக்கூடிய அதற்கு அருகில் இருக்கக்கூடிய பெட்டிக்கு அடியில் ஏதோ ஒரு மர்ம பை கிடைப்பதாக மர்ம பை கிடைக்கிறது. அதை ஆய்வு செய்வதற்காக ரயில்வே போலீசாரும் வெடிகுண்டுகளை செயலுக்கு செய்யக்கூடிய அந்த பிரிவினரும் தற்போது பணியில் இறங்கியிருக்கிறார்கள். மற்றபடி நிலைமை இங்கு கண்டிப்பாக ரயில் போக்குவரத்து என்பது இன்னும் சீராகவில்லை. அனைத்து ரயில்களும் உள்ளே சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து வெளியே செல்லக்கூடிய ரயில்களும் சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு உள்ளே வரக்கூடிய ரயில்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. கவாசி எக்ஸ்பிரஸ் ரயில் இன்னும் 1 மணி நேரத்தில் இயங்கும் என்று ரயில்வே பொதுநகர் தெரிவித்திருந்தாலும் இன்னும் பல்வேறு கட்ட ஆய்வுகளை நடத்த வேண்டியிருப்பதால் சற்று காலதாமதம் ஏற்படும் என்று இங்கு இருக்கக்கூடிய பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய தகவலாக மேலும் ஒரு பை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது குறித்து ஆய்வு செய்வதற்காக போலீசார் மோப்ப நாய்களுடன் தற்போது ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே அதிகாரிகள், தீயணைப்புத் துறையினர் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசாரும். செம்மன், இப்ப ரயில் நிலையத்தில் இருக்கிற பயணிகள் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தானா? ஏன்னா இன்னைக்கு காலையில